guys, welcome to Sri's View. இன்னைக்கு நம்ம நேச்சர் எக்ஸ்ப்ளோர் பண்ணதுக்காக வந்திருக்கோம். இங்க கேரளால இருக்கோம். தைரியமா வா வா நம்ம பாம்பு இருக்கிற இடத்துல போறோம். ஸ்லோ வைட் எடுக்கு. ഇതാണ് പാമ്പ് കണ്ട പാമ്പ് അവിടെ ഒന്ന് കൊച്ചനത് കണ്ടാണ് கைஸ் இப்போதான் இங்க ஒரு ஸ்னேக் பார்த்தோம். ஒரு ரெட் கலர்ல ஒரு ஸ்னேக் பார்த்தோம் கைஸ். இங்க இருந்தா கைஸ் நம்ம அந்த ஸ்னேக்கை பார்த்தோம். அது இப்படியே வந்து இந்த இதுக்குள்ள போயிடுச்சு கைஸ். கைஸ் நம்ம டக்கிங் போறோம் கைஸ் தண்ணில. வாடா எல்லாரும் காத்து நிக்கானே இதே சீரிനെ கடிக்கும் ஃபிஷ். கைஸ் நம்ம பாம்பு இருக்கான்னு செக் பண்ண போறாங்க. No way guys, me miss. பயமா இங்க ஒரு வாட்டர் இருக்குடா. இது வேண்டாம் நான் இந்த தடவை வேண்டாம் இன்னும் செய்யണ്ട கேரு இது கொடை ஓட்டு இது மாத்திரம் அதுக்கு வெள்ளம் ஒரு பாம்பு என்னன்னு கண்டு அந்த கல்லுல இறங்கு கல்லு இறங்கு மலப்புறத்துல என்ன பில்டிங்